ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் எம்எஸ்கே வில்லேஜ் ஏரியா டெக் சேனல். நம்ம கஸ்டமர் வீட்டில் போரில் தண்ணி வரலன்னு கம்ப்ளைண்ட்டு. என்னென்னு போய் பார்த்தா ஜெட் மோட்ரு பார்த்தீங்கன்னா தண்ணியே வர மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், இங்கேயும் மேனுவல் நீட்டாக போட்டு கடப்பாக்கல்ல போட்டு போடலாம். அது இல்லாமல் கொத்தனார் மணலை அள்ளி உள்ளே போட்டு ஜல்லி போட்டு மேலே டைல்ஸ் ஓட்டிட்டார். ஃபுல்லாத்தையும் உடச்சி தான் எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வெளியே தூக்கி போட்டாச்சு. அங்கே வரைக்கும் கிடக்கு பார்த்தீங்களா. ஃபுட்பாலை பார்த்தீங்களா, ஃபுட்பால் ஜாலியும் முடிஞ்சிச்சு. இப்போ ஜாமான் வாங்கியாச்சு. அதுக்கு ஃபுட்பால் மாற்றணும். 1.25 யூனியனு, ஒரு எல்போ ஜிஏல, ஓஸ் காலரு, எல்போ மேலே மூடி 4 இன்ச்சு மூடி, எல்லா ஜாமான் வாங்கியாச்சு. இது புது ஜாமான். இதெல்லாம் கொண்டு போய் மாட்டி நம்ம அதை ஓட்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, எப்படி தோண்டி எல்லாம் எடுத்தாச்சு. மோட்டரை கலத்தி வச்சாச்சு. பழைய ஜி பைப்லாம் கலத்தியாச்சு. வேறெல்லாம் பிவிசி பைப்பு போட போகுது. ஜிஏ பைப்பை கலத்திட்டு பிவிசியாக மாட்டி அதில் போடணும். பார்த்தீங்கன்னா, இதுதான் பழைய ஃபுட்பால், விற்று போயிடுச்சு. புது ஃபுட்பால் தான் சூப்பராக இருக்குது. என்ன பார்த்தீங்களா, பிவிசி போட்டுட்டாச்சு. நீல யூனியன் போட்டு விட்டு பிவிசி பைப் போட்டு நீட்டாக போட்டோம். தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்களேன். தண்ணி வந்துட்டுருக்கா. இதேமாதிரி மாடிக்கு போய் பார்ப்போம். இந்த வால்வை அடைச்சிட்டு வாங்க, மாடிக்கு போய் பார்ப்போம். பார்த்தீங்களா, தண்ணி சூப்பராக தான். ஓகே, ஒர்க் கம்ப்ளீட்.